ரூபாய் 1000, 2000, 4000, 6000, 8000, பிம்பிளிக்கு பிள்ளையாப்பி 12000. என் ஃப்ரெண்டு வேற கூட வந்தாப்புல நாய் கடிச்சிருச்சு. சரி அப்படி சரி கொஞ்சம் ஒரு நிமிஷம் பிடிச்சிக்கிறீங்க, ஆட்டோ மட்டும் பிடிச்சிக்கிறேன். மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் ஊருப்பட மாட்ட, ஊருப்படவே மாட்ட. வாடா வாடா தம்பி, டேய் ஜி, இங்கே ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? இல்லை நாய் கடிச்சிருச்சு வர வழியில் ஃப்ரெண்டு. அதான் இங்கே ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்தால் இன்ஜெக்ஷன் எங்கேங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டீங்களா? அப்படிங்களா? இங்கே நிற்கிறீங்களா? நான் ஆட்டோ மட்டும் பிடிச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் பார்த்துங்க, ஆட்டோ மட்டும் கூப்பிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கூட நில்லுங்க, நான் ஆட்டோ மட்டும் கூப்பிட்டு கால் பண்ணுறேன். கொஞ்சம் இருங்க, ஃப்ரெண்டு மட்டும் தான். அப்புறப்பா தயவு பண்ணி நான் வெயிட்ல சரக்கு வச்சுட்டு வெளியாட்டு சொல்லிடாது. இருங்க இருங்க, ஃப்ரெண்டு கூட வந்தாப்புல நாய் கடிச்சிச்சு. ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? இப்போ இது லெஃப்ட் திரும்பி ரைட் பண்ணுங்க. அப்படியா? சரி ஒரு நிமிஷம் பிடிக்கலாங்க, ஆட்டோ மட்டும் கூப்பிட்டு வந்துடலாம். டேய் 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 இரா இரா ஒரு நிமிஷம் எடுத்துல ஆட்டோ வேற வர மாட்டேன். ஒன்றும் இல்லை நானும் ஒரு 5 நாள் வெளியே போயிருக்காங்க. ஆட்டோ இருப்பாரு. என்ன ஆச்சு? இந்த லெஃப்ட் போய் ரைட் சைடு இருப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. அப்படியா? நடந்து போகிற தூரம் தானா? நடந்து போ, லெஃப்ட் கட் பண்ணுங்க, லெஃப்ட் ரைட் சைடு இருப்பாங்க. அப்படியா? சரிண்ணா சரிண்ணா, சரி வா வா வா. அதான் இங்கே எங்கே இருக்குது இன்ஜெக்ஷன் போல ஜிகேங்களா? சரி இங்கே இப்படி வந்துடுற ஆட்டோ வருது. இப்படி கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா? நான் ஆட்டோ மட்டும் கூப்பிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கூட மட்டும் இருக்கீங்களா? இந்த சைடில் என்ன இருக்கு? கொஞ்சம் பிடிச்சிக்கங்க, கொஞ்சம் பிடிச்சிங்க. போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? பார்த்துண்ணா பிடிச்சிங்க, கொஞ்சம் பிடிச்சிங்கண்ணா. அண்ணா இல்லை பக்கத்தில் பையன் ஃப்ரெண்டு கூட வந்தாப்புல நாய் கடிச்சு. நீங்க ஒரு கேன எப்ப பார்த்தாலும் கேக்கும். हिंदी नहीं, हिंदी आपका हिंदी हॉस्पिटल किधर? हॉस्पिटल वो भी मालूम नहीं, हम नया डॉग नहीं डॉग कैसी? இங்கே ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கு? ஹாஸ்பிட்டல் இங்கே நாய் கடிச்சிருச்சு, ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அதான் இங்கே எங்கே இருக்குன்னு சொன்னீங்க சார்? லெஃப்ட்ல போய் ரைட்ல இருக்கா? அப்படிங்களா? கொஞ்சம் இருங்க, நான் ஆட்டோ மட்டும் பிடிச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் பக்கத்தில் மட்டும் இருந்தாங்க. இப்போதான் நான் வர வழியில் கடிச்சிட்டு பேசிட்டே வந்துட்டு இருந்தோம். அதனால தான். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. அப்படிங்களா? அப்படிங்களா? சரி ஆட்டோ மட்டும் கூப்பிட்டு வந்துடுறேன். ஏன் கத்துற? சரிங்கண்ணா, சும்மா இங்க டிவி ஷோ ஹாய் சொல்லு இருடா, சும்மா சொல்லு. பிம்பிளிக்கு பில்லாப்பி சொல். பாத்துனா டிவினா வண்டி வேற வருதுண்ணா, பிராங்க்ண்ணா. வாடா ஓரம் வந்துடுண்ணா. நீங்க அப்படி போறதுனால தானே நான் இப்படி உங்களை தள்ளுறேன். ரோட்ல வண்டி போகுது. ஓகே நான் ஒன்றும் இல்லை, பிராங்க் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்கண்ணா. நானும் எவ்வளோ நேரம் கத்தினே இருப்பேன், அப்படியே கிண்ணு மாதிரி நிற்கிறேன். பேயில பார்த்து நான் மறுபடிய மாட்டேன். சும்மா டிவி ஷோ சும்மா பிம்பிளிக்கு பிள்ளாப்பி ஷோ மாட்டோம். சும்மா பிம்பிளிக்கு பிள்ளாப்பி பிம்பிளிக்கு பிள்ளாப்பி பண்ண ஒருத்தம் எனக்கு தம்பிங்க. பிம்பிளிக்கு பிள்ளாப்பி. ஐயோ பாய் டாடா சொல்லிட்டு பாய். Fun. சும்மா நான் ஒரு டிவி ஷோண்ணா. பாய் சொல்லுங்க.